பிரைஸ் தி லார்ட். எதை நாம் ரகசியமாக வைத்துக் கொள்ள முடியவே முடியாது அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. 3 காரியத்தை நாம் ரகசியமாக வைத்துக் கொள்ளவே முடியாது. அதற்கு எடுத்துக்கொண்ட பகுதி நீதிமொழிகள் 11:13. அதாவது நீதிமொழிகள் 11:13 பார்க்கும் பொழுது, புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உள்ள உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். இது எதை குறித்து சொல்லுகிறது? பிறருடைய காரியம் நம்ம தெரிஞ்சவன அவங்க கஷ்டப்படுறதையோ அவங்க வேதனைப்படுறதையோ நம்ம உள்ளுக்குள்ள வச்சுக்காம பிறர்கிட்ட போய் ரகசியத்தை வெளிப்படுத்தி அவங்களை கேவலப்படுத்துகிற காரியம், இதை நாம செய்யக்கூடாது. இந்த ரகசியத்தை நாம் காக்க வேண்டும். ஆனா அதே டயத்துல நம்மளுக்கு கொடுத்து 3 ரகசியம் இருக்கு, அதை நம்ம காக்க முடியாது, நிச்சயமாக வெளியே வரும். முதலாவது பாவம், இரண்டாவது சூழ்ச்சி, மூன்றாவது இன்டென்ஷன் என்கிற உள்நோக்கம் அல்லது உள் எண்ணம் அப்படின்னு கூட சொல்லலாம். முதலாவது பாவம். பாவத்தை நம்ம மறைக்கவே முடியாது. ஏசாயா 29:15 இப்படியாக சொல்லுகிறது, தங்கள் ஆலோசனை கர்த்தருக்கு மறைக்கும்படி மறைவிடத்தில் பிடித்து தங்கள் கிரியைகளை அந்தகாரத்தில் நடப்பித்து நம்மை காண்கிறவன் யார், நம்மை அறிகிறவன் யார் என்கிறவர்களுக்கு ஐயோ, இது நடக்கவே நடக்காது, இப்படி செய்யவே முடியாது. ஏனென்றால் எப்படிப்பட்ட நீதிமொழிகள் சொல்லுகிற 28, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்மடைவன் மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அதை நாம் இரக்கம் பெறும்படியாக நம்ம பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். ஸோ அப்ப கிறிஸ்துவர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியது பாவத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும், பாவத்தை அறிக்கையிட வேண்டும், பாவத்திற்காக வருந்த வேண்டும், அதிலிருந்து மனம் திரும்ப வேண்டும், அதற்கு எதிர்த்து நிற்க வேண்டும், பாவத்துக்கு விலகி இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பற்றி நம்ம பாவம் செய்து விட்டால் பாவத்தை எப்படி நாம் அறிக்கையிட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது, முதலாவது தாவீது சங்கீதம் 32:5 இப்படியாக சொல்லுகிறார், நான் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதலை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று என் தேவனின் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தேன். அது அப்படிதான் தாவீது 1 வருஷம் தம் பத்சேபாவோடு செய்த பாவத்தை மறைத்தாரு. நான் நாத்தான்வேல் மூலமாக வெளிப்பட்ட போது அது உடனே ஏற்றுக்கொண்டு அறிக்கையிட்டு அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப பாவத்தின் தோஷத்தை ஆண்டவர் மன்னித்து விட்டார் என்று பார்க்க முடியாது. நம்ம பாவம் செய்யாதபடி நம்ம எப்படி தற்காத்துக் கொள்ளலாம்? பாவம் செய்த பிறகு மன்னிப்பு கேட்கிறோம், நம்ம பாவம் செய்யாதபடி எப்படி தற்காத்துக் கொள்ளலாம்? தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். அப்படி என்றால் சங்கீதத்தை சொல்றாங்க, என் இருதயத்தினுடைய வார்த்தையை வைத்து வைத்தேன், ஏனென்றால் பாவம் செய்யாதபடிக்கு நாவை காக்க வேண்டும். நான் அதிகமாக பாவம் செய்யாதபடிக்கு நாவை காக்க வேண்டும். அடுத்தது ஆவியில நடக்க வேண்டும். மாம்சத்தின் கிரியை அழிப்பதற்கு ஆவியில நடக்க வேண்டும். தீய தோழர்களை தவிர்க்க வேண்டும். இல்லை என்று அவங்க செய்கிற தீய காரியத்தை நம்மளும் பங்கு கொள்ள வேண்டி இருக்கும். அன்பை கடைபிடிக்க வேண்டும். அன்பு சகல பாவத்தை மூடும். அது மாத்திரம் அது அப்படியாக நாம் உதவியை எடுத்துக்கொள்வோம். பாவம் செய்யாமல் நம்மை தற்காத்துக் கொள்ளும். ஏனென்றால் எந்த பாவம் நீங்க செய்தாலும் நிச்சயமாக வெளியே வந்து விடும், நீங்க மறைக்க முடியாது. அதனால அது வெளியே வந்துதான் ஆகும். அடுத்தது சொல்லி பார்க்கும்போது சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியை சொல்லி பார்க்கும்போது யாருக்காக செய்த சூழ்ச்சி? முருதகாய் அப்படியாக பெர்ஷிய ராஜ்யத்திலே ஒரு காவலனாக இருந்து கொண்டிருக்கிறான். முருதகாய் சொல்லி பார்க்கும்போது எஸ்தர் அந்த காலத்திலே அர்த்தாசக்ஸ் அந்த ராஜாவை திருமணம் செய்து கொண்டாங்க. அந்த டயத்துல முருதகாய் என்ன சொன்ன, அரண்மனை வாசலில் உட்கார்ந்து இருந்த போது வாசல் காக்கிற ராஜாவின் 2 பிரதானிகளாகிய பிக்தானும் தேரேசும் வர்மம் வைத்து ராஜாவின் அகஸ்வரி விடத்தின் மேல் கை போட வகை தேடினாங்க. அவங்க கொலை செய்வதற்கு, அவங்க மேல கோவப்பட்டு கொலை செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. என்ன காரணங்கிறாங்க? ஒருவேளை ராஜகுலத்து பெண்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்காம ஒரு அந்நிய பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கான்னு கோவப்பட்டிருக்கலாம், நமக்கு தெரியல. ஆனா சூழ்ச்சி செய்தாங்க. இது தெரிய வந்தது. அவன் ராஜாத்தியாக எஸ்தர் கிட்ட சொல்றாங்க. எஸ்தர் அதை ராஜா கிட்ட சொல்றாங்க. உடனே இந்த காரியம் விசாரிக்கப்பட்ட போது அது மெய் என்று காணப்பட்டது. ஆகையால் அவர்கள் இருவரும் மரத்திலே தூக்கி போடப்பட்டார்கள். இது ராஜ சமூகத்தில் 4ஆகம புஸ்தகத்தில் எழுதப்பட்டது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது பெரிய ஒரு கான்ஸ்பிரசி. இந்த டயத்துல பார்க்கும் பொழுது எஸ்தர் ராணியை தேவன் தான் அங்க ராணியாக வைத்திருக்கிறார். ஒரு பெரிய காரியம், ஒரு பெரிய ஆபத்து ஜனங்களுக்கு வர இருக்கிறது. அதை அவர்கள் காப்பாற்றும்படியாகவே எஸ்தர் ராணி அகஸ்வரி ராஜாவுக்கு திருமணம் செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே அகஸ்வரி ராஜாவை கொலை செய்யப்பட்டு விட்டால் என்ன யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எந்த சூழ்நிலையில் அவர் இருக்கிறார்களோ அதை விட கஷ்டமான சூழ்நிலை கடந்து போவாங்க. அதையெல்லாம் அவர் காப்பாற்றுவதற்காக அகஸ்து ராஜா உயிரோடு இருக்கும் என்பதற்கு அவருக்கு எதிராக செய்யப்பட்ட சூழ்ச்சி மறைவாக வெளிப்படுத்தப்பட்டது. அது தேவ மனுஷனுக்கு அது வெளிப்படுத்தப்பட்டது. மூன்றாவது காரியம் எது மறைக்க முடியாது என்று சொல்லி பார்க்கும்போது நம்ம உள்நோக்கத்தை மறைக்க முடியாது. அப்படிதான் என்ன ஆச்சு, பவுல் அப்படியாக தன்னுடைய 3வது மிஷினரி பயணத்தை மூத்து எருசலேம் வந்த பொழுது அங்க இருக்கிறவர்கள் என்ன சொன்னாங்க, பவுல் அப்படியாக ஆலயத்துக்கு ஒரு புறஜாதி மனுஷனை கூட்டு வந்துட்டாரு. அது மாத்திரமில்லாமல் அவர் போற இடத்துல எல்லாமே மோசேயோட பிரமாணத்துக்கு விரோதமாக அது பிரசங்கிச்சு வந்தாருன்னு சொல்லி அங்க வந்திருந்த ஆசியாவில இருந்து வந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க, பெரிய கலகத்தை மூட்டுறாங்க. இதன் மூலமாக அந்த ஆலயத்திலேயே அவர் அடிச்சு கொண்டிருப்பாங்க. ஆனால் ஆலயத்திலே பெரிய பிரச்சனை வந்ததால் ரோமர் படை தளபதி வந்து அவர் உயிரோடு அங்கிருந்து புடிச்சிட்டு போய்
கொண்டு போய் அங்க ஃபோர்ட்ரஸ் என்று சொல்லி கோட்டையில கொண்டு வச்சிடறாரு. அந்த டயத்துல பார்க்கும்போது இரவில கர்த்தர் பவுலுக்கு வெளிப்பட்டு என்ன சொல்றாரு? பவுல எதிராக கொண்டு என்னை குறித்து எருசலேமில் சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும்னு சொல்லிட்டாரு. ஏன் இப்படி திடீர்னு சொல்றாரு பார்த்தா அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 40 யூதர்கள் நாங்க சாப்பிடவும் மாட்டோம், தண்ணி குடிக்கவும் மாட்டோம், நாங்க உபவாசம் இருக்கிறோம் எது வரைக்கும் பவுலை கொலை செய்யற வரைக்கும் அப்படின்னு வெளியில வர்றாங்க. அதை கொண்டு அதனால என்ன பண்ணாங்க? அவங்க எல்லாம் போய் பிரதான ஆசிரியர்கிட்ட சொல்றாங்க, இப்ப போய் கோட்டையில போய் உட்காந்துட்டு அவனை கொலை செய்ய முடியாது. நீங்க என்ன பண்றீங்க? அங்க அந்த பிரதானி கிட்ட போய் என்ன சொல்றீங்க? திருப்பி எனக்கு பவுல அனுப்புங்க, சனகரி கூட்டத்துல கொண்டு வாங்க, நாங்க அவங்ககிட்ட இன்னும் விசாரிக்கணும்னு. அப்படியாக எருசலேம்ல தெருக்கள் எல்லாம் குறுகலான தெருக்கள், அந்த தெருக்கள் வழியாக அவர் அழைச்சிட்டு வரும் பொழுதே நான் என்ன பண்ணேன்னா அவங்களை கொலை செய்து விடுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த விஷயம் பார்க்கும்போது பவுலுடைய சகோதரியின் மகனுக்கு தெரிகிறது. பவுலுடைய குடும்பத்தை பத்தி இதுவரை சொல்லப்படவே இல்லை. ஆனால் ஒண்ணு மட்டும் தெரிகிறது, பவுலோட அப்பா ரொம்ப பணக்காரரு. பவுல் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால அவர் வீட்டை விட்டு துரத்தப்படுறாரு. அது எந்த ஒரு குடும்ப ஹம், சொத்தும் அவள் கொடுக்கப்படவில்லை. எல்லாருமே அவர் வெறுத்துட்டாங்க. ஆனா இந்த சகோதரியுடைய மகன் மாத்திரம் அவன் மேல் அன்பு வைத்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு தன் உயிரை பணையம் வைத்து கோட்டைக்குள்ள போய் பவுல் கிட்ட அறிவிக்கிறாரு. இந்த பவுல் என்ன சொல்றாரு? பிரதானி கிட்ட சொல்லுப்பாங்கிறாரு. சோ அதனால பிரதானி கிட்ட போய் அப்படியாக இந்த பிள்ளை பிள்ளை சொல்றான், இந்த மாதிரி நாளைக்கு யூதர்கள் பிரதான ஆசிரியர் உங்ககிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி நாங்க சனகரி குரூப்ல இப்ப பவுல அனுப்புங்க, நாங்க விசாரிக்கிறோம், அனுப்பிடாதீங்க. ஏன்னா போற வழியில அவர் கொலை செய்வதற்கு 40 பேர் சாப்பிடாம தண்ணி குடிக்க உபவாசம் காத்திருக்காங்கன்னு இந்த விஷயத்தை கேட்டவன் உடனே பவுலானவன் ரோம குடியிருப்பை சேர்ந்தவனை தெரிஞ்சதுனால அந்த பிரதான் என்ன செய்கிறார்? அந்த இரவாக நவம்பர் 3 மணிக்கு 700 470 பேரை காவலோடு கூட அவர் என்ன செய்யறார் பார்க்கும்போது குதிரை வீரர்கள், போர் வீரர்கள் அப்படின்னு 470 பேரை துணையாக கொண்டு ராத்திரியோட ராத்திரியாக பவுலை சிசராவுக்கு அனுப்பிடுகிறார். கையில் ஒரு கடிதத்தை அனுப்புகிறார். அந்த கடிதம் பிலிக்ஸ் என்கிற கவர்னருக்கு கொடுக்கப்படுகிறது. அதில் அவர் எழுதுகிறாரு, இவர் எல்லாம் பிடிச்சிட்டு வந்து இவர் மேல குற்றம் சாட்டுறாங்க. ரோமருடைய சட்டத்திட்டத்தின்படி இவர் மேல் குற்றமே இல்லை, ஆனால் இவரை கொலை செய்வதற்கு ரெடியா இருக்காங்க. அதனால இவனை பாதுகாப்புக்காக உங்கள்கிட்ட அனுப்புறேன், நீ அவரை விசாரிங்கன்னு சொல்லி அந்த கடிதத்தை வச்சு அனுப்பி விடுகிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எதுக்கு அங்க போறாருன்னு சொல்லி பார்க்கும்போது அங்கிருந்து கிட்டத்தட்ட 2 வருடம் அங்க சிறையில் இருப்பாரு. திருப்பி ரோம் தேசத்துக்கு போய் அங்க சாட்சியா இருக்க போறாரு. எது எப்படியாக இருந்தாலும் தேவோட சித்தமானது பவுலுடைய வாழ்க்கை நிறைவேறும் வரும் அவளுக்கு எதிராக செய்யப்பட்ட சூழ்ச்சிகளா இருந்தாலும் உள்நோக்கம் எதுவாக இருந்தாலும் வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறாரு. அது மாதிரி இந்த நாள்ல கூட நமக்கு எதிராக எத்தனை பேர் சூழ்ச்சி செய்தாலும் அவர்களுக்கு தவறான உள்நோக்கம் இருந்தாலும் அவர் என்ன செய்வார்? ஆண்டு கட்டாயமாக வெளிப்படுத்தி நம்ம அதிலிருந்து தற்காத்துக் கொள்வார். அதனால பவுல் எதிராக 2 தீமோத்தேயு 4 அதிகாரம் 17 கர்த்தர் எனக்கு துணையாக நின்றார், என்னாலே பிரசங்கம் நிறைவேறத்தக்கதாகவும் புறஜாதியர் எல்லாம் கேட்கறதுக்காகவும் என்னை பலப்படுத்தினார், சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரசிக்கப்பட்டேன். அப்படியாக நம்மை கொண்டு ஆண்டவர் நடத்தி முடிக்க வேண்டும் என்ற ஊழியம் நிறைவேறும் மட்டும் நம்ம அந்த உலகத்தை நிச்சயமா இருப்போம். யாராலும் நம்ம உயிரை எடுக்கவே முடியாது. நம்ம 3 காரியத்தை மறைக்கவே முடியாது. அதனால பாவம் செய்யாம இருப்போம். அப்படி பாவம் செய்தா கூட மறைக்காம ஆண்டவர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்போம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவனையும் கழுவி சுத்திகரிக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. அதுக்கப்புறம் 2வது, நமக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தாலும் ஏற்ற நேரத்தில் அதை வெளிப்படுத்தி நம்ம உயிரை காப்பாரு. 3வது, எந்த உள்நோக்கத்தோட நம்ம கிட்ட கெட்ட எண்ணத்தோட பழகினா கூட அந்த உள்நோக்கத்தை நமக்கு வெளிப்படுத்தி தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அவர் வெளிப்படுத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். அப்ப இதுக்கு நன்றி சேர்த்து இந்த நாள்ல கூட ஆண்டவரே, ஏசப்பா 3 காரியம் நாங்களால் மறைக்கவே முடியாது என்பது சொன்னீங்க. இந்த நாள்ல கூட எங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிங்க, நாங்க அறிக்கை எடுக்கிறோம். அன்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.